शिवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी विषपानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवाचार्य गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे हरे कृष्णा कृष्णा हरे कृष्ण कृष्णा कृष्णा हरे कृष्ण हरे कृष्णा हरे हरे राम हरे हरे राम हरे राम रामा राम हरे हरे रामा हरे रामा हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे हरे राम हरे रामा राम हरे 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 राम राम हरे हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र अद्वैत जय चंद्र गौर जय भक्त गौर वृंदा भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत चंद्र अद्वैत जय गौर चंद्र भक्त जय वृंदा गौर भक्त वृंदा। நான் மியூட் போடுறேன், யார் படிக்கணுமோ அன்மியூட் பண்ணிக்கோங்க, ஏதோ பின்னாடி பேசிட்டே இருக்காங்க. हरे कृष्ण। धर्म स्थापन हेतु साधुर व्यवहार पूरी घोषा नीरा यही आचार से धर्म सारा। धर्मस्थापन हेतु साधुर व्यवहारा पूरी को संजिरந்தே ஆச்சாரானா சேயி தர்மசாரா. தர்மத்தின் உண்மையான நோக்கத்தை நிலைநாட்டுவதே பக்தரின் செயலாகும். மாதவேந்திரபுரி கோஸ்வாமியின் செயல் அத்தகு தர்மங்களின் சாரமாகும். பொருளுரை: இந்த ஸ்லோகத்திற்கு ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் பின்வரும் விளக்க உரையினை வழங்குகிறார். ஒரு சாது அல்லது நேர்மையான மனிதர் மகாஜனர் அல்லது மகாத்மா என்று அழைக்கப்படுகிறார். மகாத்மா என்பவர் பகவான் கிருஷ்ணரால் பகவத்கீதையில் 9.13 பின்வருமாறு விளக்கப்படுகிறார். மகாத்மானஸ்து மாம் பார்த்த தெய்வம் பிரகிருதிம் ஆஸ்ரதாஹா பஜந்தன்யே மனசோ ஞாத்வா பூதாத்திம் அவ்யயம். பிதாவின் மகனே, குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். அவர்கள் பரம புருஷ பகவானான என்னை ஆதி புருஷராகவும் அழிவற்றவராகவும் அறிந்து எனது பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டு உள்ளனர். மகாத்மா என்னும் சொல் இந்த ஜட உலகில் உள்ள பல்வேறு மதத்தினரால் பல்வேறு வழிகளில் புரிந்து கொள்ளப்படுகிறது. பௌதீகவாதிகளும் தங்களுடைய வேறுபட்ட கண்ணோட்டங்களுடன் வருகின்றனர். புலனுகர்ச்சியில் தீவிரமாக இருக்கும் கற்றுண்ட ஆத்மாவை பொறுத்தவரையில் புலனுகர்ச்சியினை எவர் அதிகமாக வழங்குகிறாரோ அந்த அளவிற்கு ஏற்ப அவர் மகாஜனர் என்று அங்கீகரிக்கப்படுகிறார். உதாரணமாக, ஒரு தொழிலதிபர் ஒரு குறிப்பிட்ட வங்கியாளரை மகாஜனராக கருதலாம். பௌதீக இன்பத்தை விரும்பும் கர்மிகள் ஜெய்மினி போன்ற அறிஞர்களை மகாஜனர்களாக கருதலாம். பல்வேறு யோகிகள் புலன்களை கட்டுப்படுத்த விரும்புகின்றனர். அவர்களுக்கு பதஞ்சலி முனிவர் மகாஜனராக உள்ளார். ஞானிகளை பொறுத்தவரையில் நாஸ்திக கபிலர், வசிஷ்டர், துர்வாசர், தத்தாத்திரேயர் மற்றும் இதர அருவவாதி அறிஞர்கள் மகாஜனங்களாக உள்ளனர். அசுரர்களை பொறுத்தவரையில் ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு, ராவணனின் மகனான மேகநாதன், ஜராச்சந்தன் முதலியோர் மகாஜனங்களாக ஏற்கப்படுகின்றனர். உடலின் பரிணாமத்தை கற்பவனே
கற்பனை செய்யும் மனிதவியல் வல்லுநர்களுக்கு டார்வின் ஒரு மகாஜனர் ஆவார். விஞ்ஞானிகள் கிருஷ்ணருடைய வெளிப்புற சக்தியில் மயங்கி பரமபுருஷ பகவானுடன் எந்த உறவும் இல்லாதிருக்கின்றனர். ஆயினும் அந்த விஞ்ஞானிகளை சிலர் மகாஜனராக ஏற்கின்றனர். அது போலவே தத்துவ அறிஞர்கள், வரலாறு அறிஞர்கள், கல்வியாளர்கள், பேச்சாளர்கள், சமூக தலைவர்கள், அரசியல் தலைவர்கள் என பலரும் அவ்வப்போது மகாஜனங்களாக ஏற்கப்படுகின்றனர். அத்தகு மகாஜனங்கள் குறிப்பிட்ட மனிதர்கள் சிலரால் மதிக்கப்படுகின்றனர். அம்மனிதர்களை ஸ்ரீமத் பாகவதம் 2.3.19 இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க மாதவி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் வேற யாராவது ஸ்லோகத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணட்டும். அதுக்கு முன்னாடி ஸ்லோகத்தோட நிறுத்துறேன். முடிங்க. வராஹேஷ்டோ கரை சம்ஸ்கிருத புருஷ பசூக நயக்கர்ண பதோ வேதோ ஜாது நாம கதாக்கிரஜா. தீமைகளிலிருந்து அந்த இதை மட்டும் முடிச்சிடுறேன் மாதாஜி, பொழிப்புரையை மட்டும். விடுவிப்புறான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக லீலைகளை ஒருபோதும் கேட்காத மனிதர்களை நாய்கள், பன்றிகள், ஒட்டகங்கள், கழுதைகள் முதலியவற்றை போன்ற மனிதர்கள் பாராட்டுகின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. இப்ப ஒருத்தர் கிரேட்னு சொல்லுவோம் இல்லையா? இப்ப இரண்யகசிபு கூட யார் மாதாஜி மகாஜன் நினைப்பான், அந்த புத்தி இருக்கிறவன். ஒருத்தருக்கு புத்தி தகுந்த மாதிரி தான் லீடர் ஒத்துப்பான். இப்போ டெரரிஸ்ட் கூட ஒரு லீடர் இருக்கான், கரெக்டா? இப்போ ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்லயும் ஒரு லீடர் இருக்காங்க. இந்த லீடர்ஷிப்லயே எடுத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் இருக்கும். சப் வெரைட்டிஸ் விட்டுருங்க, பட் ஓவரால் பிராட் வெரைட்டிஸ் எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன். இரண்யகசிபு, ராவணா, இவங்க எல்லாம் ஒரு கேட்டகரியில இருக்கிறவங்கள விடுவாங்க. அதே மாதிரி நம்மளுக்கு பிலாசபி இருக்கிறவங்க எல்லாம், சயின்டிஸ்ட், இவங்க எல்லாம் வசிஷ்டா, துர்வாசா, ஏத்திஸ்ட் கபிலா. நம்ம தேர்ட் கேண்டோல வர கபிலா வேற. அவங்கள இப்போ எனக்கு கர்மா ப்ராசஸ் எல்லாம் தெரியணும். கர்மீஸ்க்கெல்லாம் ஜெய்மணி, ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, நீ இந்த யக்னம் பண்ணனா உனக்கு வீடு வந்துடும், நீ உமாவை வர்ச்சி பண்ணனா உனக்கு அழகான மனைவி வந்துடும், நீ இந்த யாகம் பண்ணனா உனக்கு பிசினஸ் ஏறிடும். அதனால அவர் தான் மகாஜன். பட் சோ பேசிக்கலி மகாஜன் நம்ம பகவத்கீதால குறிப்பிட்டப்படுறது யார சொல்லியிருக்காங்க? யார் அந்த 12 மகாஜன்ஸ்? தசரதர் ஒருத்தர் பீஷ்மர் இருக்கார் மாதாஜி. பீஷ்மர் மாதாஜி. ஜனகர் இருந்தார். ஜனகர், பீஷ்மர், ஜனகர், தர்மராஜன். தர்மராஜ், வெரி நைஸ். ஸ்வயம்பூ நாரதர் சம்பு. தர்மராஜன்றது யாரு? ஸ்வயம்பூ நாரதர் சம்பு, யமராஜா. கரெக்ட், நாட் யுதிஷ்டர். ஸ்வயம்பூ நாரதர் சம்பு குமாரோ கபிலோ மனு பிரஹலாதோ ஜனகோ பீஷ்மோ பலி வையா சகீர் வயம். ரைட். ஸ்வயம்பூ பிரம்மா, நாரதர் ரைட், சம்பு லார்ட் சிவா, குமாரோ கபிலோ மனு. குமாரர்கள் 4 குமாரர்கள். கபில முனி ரைட். மனு, எந்த மனு? வெரி நைஸ். ஸ்வயம்பு மனு, ஸ்வயம்பு மனு ரைட். பிரஹலாதோ அது உங்களுக்கு தெரியும். ஜனகோ, பீஷ்மோ, பலி வையா சகீர் வயம். யார் அது லாஸ்ட்ல? பலி மகாராஜா. பலி. ஓகே. வையா சகீர் என்றது சுகதேவ் கோஸ்வாமி ரைட். அண்ட் மீ, அதாவது பயம்னா நான் சொல்றவரும் சொல்றாரு ரைட். அண்ட் வியாசர். சோ இந்த 12 பேர் பிகம்ஸ் அ மகாஜன். சோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு ஸ்லோகா. இப்போ அப்படி இருக்கிறவங்க தான் மகாஜன்ஸ்ல கிளாசிஃபை பண்ணிருக்காங்க. பகவத்கீதா சாஸ்திரம் சொல்றதேதான் கரெக்ட். இப்போ இதுவே பாத்தீங்கன்னா, இப்போ ஜெயந்தி மாதாஜி ஒரு ஸ்மால் குண்டா கம்பெனி ஸ்டார்ட் பண்ணிட்டு அவங்களும் மகாஜன் அப்படின்னு லீடரா இருந்தா கரெக்ட். அந்த குண்டாஸ்க்கு அவங்க மகாஜன், பட் அவங்க ஆக்சுவல் மகாஜனா இல்ல. இப்போ இப்போ நான் ஏன் மனிதர்களை நாய், ஹாக் என்ன சொல்லுங்க, பன்னி, ஒட்டகம், ஆஸ் என்ன சொல்லுவீங்க, கழுதை அப்படின்னு சொல்லி கம்பேர் பண்ணிருக்காங்க? அந்த குணாதிசயங்களை வச்சு அப்படி கம்பேர் பண்ணிருக்காங்க. அதாவது ஒட்டகம் தன்னுடையதையே கழுத எவ்வளவு சமம் கொடுத்தாலும் ஒரு எத்தனோண்டு காமிச்சிட்டு அதுக்கு தீனியை கொடுத்துட்டு மாதாஜி அத ஏமாத்தி ஒட்டகம் பத்மா மாதாஜி சொன்ன நாய் யாருக்கும் ஷேர் பண்ணாது மாதாஜி. நாய் யாருக்கும் ஷேர் பண்ணாது. நாய் அது இல்ல ரீசன் வேற. தன்னுடைய இதையே ஒட்டகம் முடிஞ்சிச்சு. ஒரு செகண்ட். ஒட்டகம் முடிஞ்சிச்சு, ஆஸ் முடிஞ்சிச்சு. நாய் பத்தி சொல்லுங்க.
நான் எஜமானிக்கு விசுவாசமா இருக்குமா மாதாஜி? இல்ல அப்பனா அது இல்ல வராதே. இல்ல இல்ல அது வந்து எதைய வேணாலும் ஒரு மாதிரி லைக் பண்ணி சாப்பிடுறது அது நாய் இல்ல. எதனோட எது வேணா இல்ல எந்த பெண் நாயோடய சேருமா மாதாஜி? ஆஹா நான் எதுக்கு சொல்லியிருக்காங்கன்னா பாத்தீங்களா, நம்ம பேசிக்ஸ் கூட மிஸ் பண்றோம். நான் எதுக்கு சொல்லியிருக்கோம்னா, தவுண்டு சாப்பாடுக்கு ஒரு வீட்டுக்கு வெளில போய் கெஞ்சி நின்றுட்டே இருக்கும். நாய் எப்பமாவது உள்ள வந்து அட்டாக் பண்ணுமா? வராது. ஆனா அவ்வளவு டெய்லி எங்க வீட்டுக்கு வெளில கூட நாய் நிக்கும். ஏதாவது சாப்பாடு போடுவோமா அப்படின்னு, ரைட்? அதுதான் நாய். அதுக்கு என்ன மாத்தாஜி நம்ம நம்மளும் அதேதான். எவன் எனக்கு ப்ரொமோஷன் கொடுப்பான், எனக்கு ஆபீஸ்ல பேக்கை தூக்கி வச்சுட்டு எவன் எனக்கு வேலை கொடுப்பான்னு ரோட அலையிரும். அதுதான் நாய். அப்ப எதுக்கு பண்ணி? அது அசிங்கத்துலதான் இருக்கும் எப்பவுமே. நல்லதை கொடுத்தா கூட அது சாப்பிடாது. இருக்கோண்டி இல்ல என்ஜாய் பண்ணோம். இருக்கோண்டி இல்ல மாதாஜி, நல்லது என்ஜாய் கொடுத்தா பண்ணோம். கூட வேண்டாம் சொல்லு. நல்லது கொடுத்தா கூட இருக்கும். வேண்டாம் ஒன் சொல்லு. செகண்ட் இருக்கோண்டி இல்ல மாதாஜி, என்ஜாய் பண்ணோம். கரெக்டா? அதுதான் இம்பார்ட்டன்ட். இருக்கிறது ஒரு விஷயம். பட் இட் தேவேந்திரன் ரிலிஷ் தேவேந்திரன் அந்த தேவேந்திரன் அங்க வந்து போக முடியாத சூழ்நிலை ஆயிட்டாரு பாவம். இதுலயே மூழ்கிட்டாரு அவரு. நாரதர் வந்து ஞாபகப்படுத்துறாரு அவருக்கு. நாரதர் வந்து ஞாபகப்படுத்துறாரு. வெரி நைஸ். தேவேந்தர், ரைட்? அவர் வந்து நான் கூட்டிட்டு போ வெரி நைஸ் ரியலைசேஷன். பன்னி பாவத்துல இருந்த அவர் கூட எனக்கு சொர்க்கம் கூட வேணான்றாரு, ரைட்? அப்படி நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த பேரா படிங்க யாராவது. படிக்கிறேன் மாதாஜி. இவ்வாறு பௌதீக காலத்தில் மிருகத்தனமான தலைவர்கள் மிருகங்களால் வழிபடப்படுகிறார்கள். சில சமயங்களில் மருத்துவர்கள் இங்க படிங்க இங்க தீமைகளில் கரெக்டா படிச்சிருக்காங்க. படிக்கிறேன் மாதாஜி. கரெக்ட் தான். இவ்வாறு பௌதீக காலத்தில் மிருகத்தனமான தலைவர்கள் மிருகங்களால் வழிபடப்படுகிறார்கள். சில சமயங்களில் மருத்துவர்கள், மனநல மருத்துவர்கள் மற்றும் சமூக சேவகர்கள் உடல்வலி, துன்பம் மற்றும் பயத்தை தணிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஆன்மீக அடையாளம் பற்றிய அறிவு இல்லை. மேலும் அவர்கள் கடவுளுடனான உறவு அற்றவர்களாக இருக்கிறார்கள். ஆயினும் மாயையில் இருப்பவர்களால் அவர்கள் மகாஜனர்களாக கருதப்படுகிறார்கள். தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்பவர்கள் சில சமயங்களில் பௌதீக வாழ்வின் நெறிகளால் அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்ட ஒரு புரோகித அமைப்பை சேர்ந்த தலைவர்களையோ அல்லது ஆன்மீக குருக்களையோ ஏற்றுக்கொள்கிறார்கள். இவ்வாறு அவர்கள் அதிகாரப்பூர்வ புரோகிதர்களா ஏமாற்றப்படுகிறார்கள். சில சமயங்களில் ஸ்ரீல பிருந்தாவனதாச தாகூரால் தங்க விப்ரர்கள், போலி பிராமணர்கள் என்று குறிப்பிடப்பட்டவர்களை மக்கள் மகாஜனர்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இத்தகைய போலி நபர்கள் ஸ்ரீல ஹரிதாச தாகூரின் குணாதிசயங்களை பின்பற்றுகிறார்கள். மேலும் நிச்சயமாக ஒரு மகாஜனனாக இருந்த ஹரிதாச தாகூர் மீது பொறாமை கொள்கிறார்கள். அவர்கள் தங்களை பகவானின் சிறந்த பக்தர்கள் என்றோ அல்லது சூனியம், வசியம் மற்றும் அற்புதங்களில் தேர்ச்சி பெற்ற மாய வசியக்காரர்கள் என்றோ விளம்பரப்படுத்திக் கொண்டு பெரிய செயற்கையான முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். சில சமயங்களில் மக்கள் பூதனா, திருநாவர்த்தன், வத்சன், பகன், அகாசுரன், தேனுகன், காளியன் மற்றும் பிரலம்பன் போன்ற அசுரர்களை மகாஜனங்களாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சிலர் பவுண்டகர், ஸ்ருங்கால், வாசுதேவர், அசுரர்களின் ஆன்மீக தலைவரான சுக்கராச்சாரியார் போன்ற பரமபுருஷ பகவானின் போலிகளையும் எதிரிகளையும் அல்லது சார்வாகன், வேனமன்னன், சுகதன், அர்ஹத் போன்ற நாத்திகர்களையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இத்தகைய போலிகளை மகாஜனர்களாக ஏற்றுக்கொள்பவர்களுக்கு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவை பரமபுருஷ பகவானாக நம்புவதில்லை. மாறாக அவர்கள் தங்களை கடவுளின் அவதாரங்களாக காட்டிக்கொண்டு பௌதீக உலகில் உள்ள அறிவற்ற மக்களை சொல் ஜாலங்களால் ஏமாற்றும் கடவுள் நம்பிக்கையற்ற ஏமாற்றுக்காரர்களால் ஏற்றுக்கொள்கிறார்கள். இவ்வாறு பல அயோக்கியர்கள் மகாஜனர்களாக ஏற்றுக்கொள்ளப்படுகிறார்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ்லி ரைட். சோ பேசிக்லி என்ன சொல்றாங்க, பாட்டம் லைன் வெரி சிம்பிள். யார வேணா ஏத்துக்கலாமா? இல்ல ஏத்துக்க கூடாது. ஆனா இவங்க ஏன் ஏத்துக்கிறாங்க? அவங்க புத்தி அவ்வளவுதான். சோ அவங்க வந்து என்னன்னா, யார் அவங்களுக்கு கன்வீனியன்ட்டோ அவங்களே ஏத்துக்கிறாங்கன்னு. நாளைக்கு பாக்கி படிக்கலாம். நம்ம ஜெயந்தி மாதாஜி நாளைக்கு படிப்பீங்க, நோட் பண்ணி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க நாளைக்கு, சரிங்களா? மாதாஜி நேத்து ஒரு கேள்வி கேட்டீங்க மாதாஜி.
பரமபுருஷ வாஞ்சகல்பதருभ्यश्च கிருஷ்ணரா कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः अनंतकोटि वैष्णव जय श्रीला प्रभुपाद की जय नामाचार्य हरिदास ठाकुर की जय हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे राम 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 हरे हरे कृष्णा நீங்க கேளுங்க மாதாஜி ஒரு செகண்ட் எல்லாரும் இப்பமே கேண்டோ 3 பாகவதம் சாப்டர் 26ல வெர்ஸ் நம்பர் 40 எடுத்து வச்சுக்கோங்க 3.26.40 3.26 நான் போட்டிருக்கேன் பாக்ஸ்ல. எஸ் மாதாஜி கேளுங்க கொஸ்டின். மாதாஜி நேத்து நீங்க வந்து கிருஷ்ணர் தான் வந்து பரமபுருஷருங்கிறதுக்காக என்னென்ன ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு நீங்க கேட்டீங்க இது மாதாஜி. நாளைக்கு பண்ணலாமா இந்த டிஸ்கஷன்? வெரி நைஸ் பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படியே மறுபடியும் அந்த கொஸ்டினை ரிப்பீட் பண்றோம். கிருஷ்ணர் தான் பரமபுருஷன்ன்றது நம்ம எப்படி நம்பலாம் அப்படின்ற கேள்விக்கு ரெஃபரன்சஸ் வேணும். இன்னும் டைம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கும் தூங்கிட்டு இருந்தவங்க ஜெயந்தி மாதாஜி மாதிரி அலர்ட்டா இல்லாதவங்க எல்லாம் எந்திரிச்சிட்டு இன்னைக்கு உட்காந்து இதெல்லாம் பண்ணணும். கேள்வியின் ரீசன் அதுதான். சோ நீங்க பண்ணிட்டு நீங்க பண்ணணும், சரிங்களா? வேற ஏதாவது சந்தேகங்கள் இந்த கிளாஸ்ல இல்லைன்னா கொஞ்சம் நம்ம 41ல இருந்து படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 41 மொழிபெயர்ப்பு.